Hi, hello friends, welcome to Sativation. Digital 5.1 Prologic Amplifier பற்றி பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட் வியூ பாருங்கள், மேட் வித் கிளாஸ் ஃபினிஷிங்கில் இருக்குது. இதில் இன்புட் செக்ஷன் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத், ஆக்ஸ், யூஎஸ்பி, AC3 5.1 சேனல் இன்புட்டில் வரும். உங்களுக்கு ப்ரோலாஜிக் 2 செக்ஷனில் இது ஒர்க் ஆகும். உங்களுக்கு ப்ரோலாஜிக் ஆம்பிளிஃபையர் 5.1 ஒரு கிறிஸ்டல் கிளியராக வேணால் இந்த ஆம்பிளிஃபையர் பக்காவாக மேட்சிங் ஆகும். உங்களுக்கு பேசிக் சோனி ஸ்பீக்கர்ஸ் வச்சுக்கிறவங்களுக்கு இது மேட்ச் பண்ணிக்கலாம். பவர்ஃபுல்லான இதில் வந்து பார்த்திங்கன்னா பெர் சேனலுக்கு வந்து 50 வாட்ஸ், சப்வூஃபர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 200 வாட்ஸ் வர மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். 6 இன்ச்சஸ் சரௌண்ட் ஸ்பீக்கர் எல்லாமே லோட் பண்ணிக்கலாம். 10 இன்ச்சஸ் 12 இன்ச்சஸ் சப்வூஃபரும் லோட் பண்ணிக்கலாம். பேஸ் பஞ்ச், லெஃப்ட் ரைடோட கிளியரிட்டி பக்காவாக உங்களுக்கு இருக்கும். சரௌண்ட் சவுண்டும் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஃப்ரண்ட்டோட வியூ பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்டல் கிளியராக இருக்குன்ட்டு ஒரு பிராண்டட் லுக்கில் உங்களுக்கு இது கிடைக்கும். இன்றைய பாருங்கள், 7 ஆம்பியர் HD டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருக்கோம். மெட்டல் டயோட், மேஜிக் கெப்பாசிட்டர், ப்ரொடெக்ஷன் போர்டு, ரிமோட் கிட், 5 சேனல் போர்டு, சப்வூஃபருக்கு 40R யூஸ் பண்ணியிருக்கோம். சப்வூஃபர் யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ரொடெக்ஷன் போர்டுக்கு தனியாக வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருக்கோம். கூலிங் ஃபேன் வச்சுருக்கோம். இன்டீரியரில் ஓவரால் வியூ தான் ஃப்ரெண்ட்ஸ். பேக் சைடு வியூ பாருங்கள். ஆக்ஸ் 1, ஆக்ஸ் 2, ஆக்ஸ் 3 யூஸ் பண்ணியிருக்கோம். DVD 5.1 இன்புட், AC3 இன்புட் யூஸ் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட், லெஃப்ட், ரைட், சரௌண்ட், லெஃப்ட், ரைட், சென்டர், சப்வூஃபர், AC மெயின்ஸ் கார்டு. ஓவரால் வியூ தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஆம்பிளிஃபையர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பக்காவான ஒரு 5.1 ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்கு ஒரு பேக்கேஜ்னால் இந்த இது யூஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயே நம்ம ஆம்பிளிஃபையரும் மட்டும் பண்ணித்தரோம், இல்லை ஃபுல் பேக்கேஜும் நம்ம பண்ணித்தரோம். உங்களுக்கு வாங்க வந்து ஆஃபீஸில் வந்து விசிட் பண்ணிட்டு எந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்கள், நம்ம அது மாதிரி உங்களுக்கு ரெடி பண்ணித்தரோம். நம்ம ஆஃபீஸ் சென்னை குளத்தூர் இருக்குது, வந்து விசிட் பண்ணிட்டு டெமோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அவர் சேனல்.